உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சு. ஹாய் எவ்ரிவன். வெல்டிங் பேராமீட்டர்ஸ். வெல்டிங் அப்படின்றது வந்து 2 அல்லது அதுக்கு மேற்பட்ட மெட்டலை வந்து ஹை ஹீட் அண்ட் ப்ரெஷரை யூஸ் பண்ணி அந்த 2 மெட்டலையும் நம்ம வந்து ஃபார்ம் பண்ணி ஜாயிண்ட் உருவாக்குறதுக்கு பேர் தான் வந்து வெல்டிங் அப்படின்ற ப்ராசஸ். ஸோ இங்கே வெல்டிங் பேராமீட்டர்ஸ் அப்படின்றப்போ ஒரு வெல்டு பண்ணுறப்போ அதனுடைய பேராமீட்டர்ஸ் என்னென்னு பார்த்தோம்னாக்கா இந்த ரெட் கலரில் இருக்கிறது தான் வந்து ஃபுல்லாக வெல்டு ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வெல்டட் ஏரியா. ஸோ அது சைடாக இருக்கிற டாட்டர் லைன் வந்து வெல்டு ஜோன். நம்ம வெல்டு பண்ணக்கூடிய 2 மெட்டலுமே வந்து பேரண்ட் மெட்டல் இல்லைனாக்கா பேஸ் மெட்டல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பேரண்ட் மெட்டலை தான் வந்து வெல்டிங்கை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுறாங்க. இங்கே வந்து வெல்ட் மெட்டல் அப்படின்றது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. ரூட் அப்படின்றது வந்து அதோடைய அடியில் இருக்கிற ஏரியா ஃபுல்லாக ரூட்டு. ஃபியூஷன் லைன் அப்படின்றது வந்து அந்த வெல்டிங்குடைய பேரண்ட் மெட்டலும் அந்த வெல்டு மெட்டலும் வந்து எந்த இடத்துல வந்து ஜாயின் ஆகுதோ அதை வந்து ஃபியூஷன் லைன் அப்படின்னு சொல்கிறோம். எக்ஸஸ் வெல்டு மெட்டல் அப்படின்றது வெல்டு பண்ணுறப்போ எக்ஸஸாக வெளியே ஆகிற வெல்டு மெட்டலை தான் வந்து எக்ஸஸ் வெல்டு மெட்டல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே பார்த்தோன்னாக்கா டி ஜாயிண்ட் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ பேரண்ட் மெட்டல் அப்படின்றது தனியாக இருக்குது, 2 மெட்டல் இருக்குது. ஸோ அதை வெல்டிங்கை யூஸ் பண்ணி அதை வந்து டி ஜாயிண்ட் இதில் வந்து ஜாயிண்ட் மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ யூஸ்வலாக நம்ம வெல்டிங்கில் யூஸ் பண்ணுற மாதிரியே தான் வெல்டிங் ஜோன், டோ, வெல்டு ஃபேஸ், ஃபியூஷன் லைன் எல்லாமே இருக்கும். வெல்டிங் ப்ராசஸ் மூலயமா நம்ம வந்து ஒரு பெர்மனன்ட் ஜாயிண்ட்டை உருவாக்கி அதனுடைய மெட்டலுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ப்ராசஸ் தான் வந்து வெல்டிங். வெல்டிங் அப்படின்றது வந்து மெட்டல் மட்டும் இல்லாமல் வுட்டு, பிளாஸ்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்து வெல்டிங் மெத்தடில் வந்து 2 or more மெட்டல்ஸை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.